ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ மறுபடியும் வந்து ஒரு குட்டி விலாகாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அண்ணா கொஞ்சம் ரைடர்ஸ் வந்து மதுரையிலேருந்து இங்கே வந்துகிட்டு இருக்காங்க, பரமக்குடி வராங்க. ஸோ அவங்கள மீட் பண்ணுறதுக்காண்டி போகிறேன். ஸோ முடிஞ்சால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வீடியோஸ் ரெக்கார்ட் பண்ணுறேன். அப்படியே டோட்டலாக வந்து ஒரு விலாகாக பார்ப்போம். கைஸ், நேற்று நைட் ஒரு 11:30 போல் வந்து ஒரு கால் வந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச ரைடர்ஸ் அண்ணாலாம் கொஞ்சம் பேர் வந்து பரமக்குடி வராங்கன்ட்டு. ஸோ அவங்கள பார்க்குறதுக்கு தான் இப்போ போய்கிட்டு இருக்கேன். ஸோ என்ன பிளான்லாம் தெரில. மேபி அவங்க வந்து கிளம்புறதா தான் சொன்னாங்க. மேபி முடிஞ்சால் இங்கே பக்கத்தில் எங்கேயாச்சும் ஒரு குட்டி ரைடு மாதிரி போகணும். டெம்பிள் சிட்டி ரைடர்ஸ் தான் வராங்க. ஸோ மதுரையிலேருந்து பரமக்குடி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துட்டாங்க. ஸோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 7:30 கிட்ட இருக்கும் நான் கிளம்புறப்ப. ஸோ இந்த குரூப் ரைட்லாம் போகிறது வந்து சீரியஸாகவே ரொம்பவே நல்லாயிருக்கும். குரூப் ரைட் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு பயமுமே இருக்காது என்ன ஆனாலும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேரோட கான்டாக்ட் கிடைக்கும். தென் புது புது விஷயங்களை வந்து இங்கே கற்றுக்கலாம். ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு ஸ்கில்ஸ் வந்து தெரிஞ்சதாக இருக்கும். ஸோ எல்லாமே வந்து அவங்க ஷேர் பண்ணிக்கிறப்ப வந்து நீங்கள் நிறையவே கற்றுக்கலாம். குரூப் ரைடு வந்து ஆல்வேஸ் வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு ரைடு. ஏன்னா அந்த ரைட்டில் வந்து நிறைய பேர் வந்து எக்ஸ்பீரியன்ஸடான ஆளுங்களும் இருப்பாங்க, இன்எக்ஸ்பீரியன்ஸான ஆளும் இருப்பாங்க. ஸோ அதாவது இப்போ எல்லா கைண்ட் ஆஃப் ரைடர்ஸும் வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ வந்து உங்களுக்கு தெரியாத பிளேசஸ்லாம் அவங்க கண்டிப்பாக போயிருக்கலாம். நீங்கள் நிறைய வந்து பேசுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ வந்து நிறைய ஸ்கில்ஸ் வந்து நீங்கள் வளர்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு தெரியாததெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அன்எக்ஸ்ப்ளோர்டு பிளேசஸ்லாம் அவங்க கண்டிப்பாக போயிருந்தால் கண்டிப்பாக ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்கிறப்போ வந்து நம்மளுக்கும் அங்கே போகணுன்ட்டு நிறைய பிளேசஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு வந்து நிறையவே இதாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து நார்மலாக வந்து சில பீப்புள்ஸ்லாம் டிஃப்ரெண்ட் கல்ச்சர்ஸ் ஃபுல்லாகவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் தான் நினச்சிட்டு தான் இந்த ரைட்ஸ்லாம் லாங் ரைட்ஸ்லாம் போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து இந்த குரூப் ரைட்ஸ்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குரூப் ரைட்லாம் போகிறப்போ வந்து ரொம்பவே சேஃப்டி. ஸோ நீங்கள் நிறையவே கற்றுப்பீங்க. இந்த ரோட் சிக்னல்ஸ் நீங்கள் குரூப்பாக போகிறப்போ வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சிக்னல் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் கற்றுக்கலாம். ரோட் சிக்னல் கற்றுக்கலாம், ரோட் சேஃப்டி பற்றி கற்றுக்கலாம். ஸோ நிறைய வந்து ஒவ்வொருத்தரும் வந்து சொல்கிறப்ப வந்து நிறையவே கற்றுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கற்றுக்கிறதுக்கு தான் இந்த குரூப் ரைட்ஸ்லாம் எனக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். ஸோ ஸ்பெஷலாக வந்து இந்த குரூப் ரைடு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு ரைடு. ஸோ கார்த்தி அண்ணா தான் நேற்று கால் பண்ணி இந்த மாதிரி வரேன்னு சொன்னோன்னே எனக்கு வந்து ரொம்பவே ஹாப்பி. ஸோ நான் இந்த வீக்கெண்ட் வருவாங்கன்னு நினச்சேன். நேற்று நைட் கால் பண்ணிட்டு இன்றைக்கி வந்துட்டார். ஸோ இருந்தாலும் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஜஸ்ட் ஒரு டீ சாப்பிட தான், வேறு எதுக்கும் இல்லை. ஜஸ்ட் ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் ரைடுக்காண்டி மதுரையிலேருந்து இங்கே வந்து பரமக்குடி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து கிட்ட வந்துட்டாங்க. ஸோ ஜஸ்ட் வந்து இங்கே வந்து டீ குடிச்சிட்டு மறுபடியும் வந்து ரிட்டன் போகிற மாதிரி தான் பிளானே. வேறு எங்கேயும் வந்து போகிற மாதிரி பிளானே பண்ணல. ஸோ அவங்க பக்கத்தில் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே வந்து கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய கான்டாக்ட் கிடைக்கும். நீங்கள் எந்த ஊர் போனீங்கனாலும் ஒரு ஆள் வந்து தெரிஞ்ச ஆள் இருந்தால் எப்படி இருக்கும், நீங்கள் ஜஸ்ட் வந்து ஒரு தடவை திங்க் பண்ணி பாருங்கள். அந்த பக்கத்தில் வந்துட்டானா? அந்த வந்துட்டானா? டீ சாப்பிட்ற மாதிரியாண்ணா? அப்போ உள்ளே வந்துடுறீங்களா? அந்த வந்துட்டுருக்கேன் அப்படியே ஆப்போசிட்டில். வந்துருங்கண்ணா, நானும் வந்துட்டுருக்கேண்ணா. ஓகேண்ணா.
என்ன மச்சான் எப்படி இருக்க? நல்லா இருக்கு மச்சான். எங்கே கார்த்தியனா தான் இங்கே 2 பேர் தான் ஆனீங்களா? 7-8 பேரா? ஓகே ஓகே. அதுண்ணா நல்லா இருக்கேண்ணா. சரி. ஆமாம் ப்ரோ. நல்லா இருக்கு. சரி, இங்கே பக்கத்தில் டீ கடைக்கு போய்க்குமா? எல்லாரும் வந்துட்டுமா என்ன? முன்னாடி போமா இல்லை வரட்டுமா எல்லாரும்? ஸோ எல்லோரும் வந்து எங்கள் காலேஜ் ஆட்டோ எக்ஸ்போக்கு வந்து வந்திருந்தாங்க அந்த டீம் ஃபுல்லாகவே. இல்லையா பார்த்திபனும் இல்லை, செக் போஸ்ட்லாம் வந்து அந்த இன்னொரு பையனை வந்து தான் கேட்டாங்க. ஆனால் அந்த பையன் சூரியன் இன்னொரு சின்ன பையன் வந்துருக்கான். அவன் கேட்டாங்க எங்கே போகிறீங்கன்ட்டு. பரமக்குடிக்கு பையனை விட போயிடுச்சு. இதுதாங்க இஸ் பைக்கர்ஸ். ஸோ ஒரு 10 ரூபா டீ குடிக்க ஒரு 300 ரூபா பெட்ரோல் போட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. ஸோ பைக் ரைடு வந்து எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். அதே மாதிரி டீங்கிறது வந்து ஒரு பெஸ்ட் பார்ட் ஆஃப் பைக் ரைடு. இந்த பக்கத்தில் தான் ப்ரோ டீ சாப்பிட்ற. ரொம்ப நாளாக வீட்டிலே அடைஞ்சு கடந்துட்டு இப்போ லைட்டாக வெளியே இவ்வளோ தூரம் வந்து டீ சாப்பிட்றதுலாம் சீரியஸாக வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த ரைடுன்ட்டு இல்லை, நார்மலாகவே ஒரு டீ குடிக்கிறதுன்ட்டு நான் போகிற ரைடு எல்லாமே வந்து எனக்கு ரொம்பவே பர்சனலாக வந்து பிடிக்கும். ஸோ அடிக்கடி வந்து நான் பைக்கில் எங்கேயாவது போயிட்டே தான் இருப்பேன். ஸோ இந்த மாதிரி தான் இவங்களும் டெம்பிள் சிட்டி ரைடர்ஸ் வந்து மதுரையிலேருந்து வந்திருக்காங்க. சூப்பர், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. எல்லாரோட இருந்த டைம் வந்து சீரியஸாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கு கார்த்திக் அண்ணாக்கு தான் நான் தேங்க்ஸ் சொல்லணும். ஸோ எல்லாருமே நிறைய நண்பர்கள், புது நண்பர்கள் வந்து கிடச்சிருக்காங்க. ஸோ நல்லா இருந்துச்சு, எனக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு இந்த ரைடுங்கிறது. ஸோ நாங்கள் மீட் பண்ண இடத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் ஒரு டீ ஷாப்புக்கு போனோம். ஸோ மேக்ஸிமம் நான் வந்து இங்கே தான் வந்து டீ குடிப்பேன். ஸோ அங்கே போயிட்டு டீ குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக பேசிட்டு கிளம்பிட்டோம். காபி குடிச்சாச்சு, டீ குடிச்சாச்சு, வீட்டுக்கு போவோம். ஒரு 1/2 அன் ஹவர் வந்து நல்லா ஒரு ரிலாக்ஸிங்காக நிறைய விஷயங்கள் காமெடியாகவும் பைக் ரைட்ஸ் பற்றியும் வந்து நிறையவே பேசணும். ஸோ அதுக்கப்புறம் எல்லாரையும் வந்து சென்ட் ஆஃப் பண்ணுற டைம் வந்து வந்துருச்சு. கைஸ் ஒரு வழியாக வந்து அவங்க எல்லாருமே டீ குடிச்சிட்டு வந்து கிளம்பிட்டாங்க. கொஞ்சம் ஒரு 2-3 பேர் மட்டும் முன்னாடி போயிட்டாங்க, மற்ற பேர்லாம் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே அவங்கள இங்கே சென்ட் ஆஃப் பண்ணிட்டு நம்மளும் அப்படியே கிளம்பிடுவோம். கைஸ் ஃபைனலாக நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ என்னோட வந்த எல்லா கோ ரைடர்ஸும் சேஃபாக வீட்டுக்கு போயிட்டாங்க மதுரைக்கு. ஸோ இந்த விளாகை வந்து இதோட முடிச்சுப்போம். ஸோ இன்னும் நிறைய விளாக்ஸை வந்து உங்களை சந்திக்கிறேன். டாடா பை பை ஃப்ரம் வெங்கட்.